வெள்ளி நிலாவே போகும் இடம் எல்லாமே கூட கூட வந்தா. நீங்க துபாய்க்கு வந்தா துபாய் ட்ராம்ல ஒரு வியாஜியம் போய் பாருங்க. நிலாவே நட்சத்திர பட்டாளம் கூட்டிக் கொண்டு வந்தா. ஜஸ்ட் நீங்கள் உள்ள வந்த உடனே மொத்தம் 3 கிளாஸஸ் இருக்குது. ஒன்று சில்வர் கிளாஸு, அது நார்மலாக நம்ம போகிறது. இன்னொன்று கோல்டன் கிளாஸ், இது ரேட்டு டபுள் தான் ஆகும். அதோட இன்னொன்று வந்து லேடிஸ் அண்ட் சில்ட்ரனுக்கு தர இடமா இருக்கும். இது வந்து மெட்ரோ மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். வந்து நீங்கள் டேப் பண்ணணும், மறக்காமல் டேப் பண்ணிவிடுங்க. ஓகே பாருங்கள் 750.